நிர்மலுடைய தகப்பனார் பாசு கலை பாசுன்னு ஒரு பெரிய பத்திரிக்கை நடத்திட்டு இருந்தாங்க. அவர் பாசு அவர்களும் எங்களுக்கு ரொம்ப அந்த காலத்தில் வந்து சினிமா விமர்சனமோ ஒரு நாடக விமர்சனமோ நாட்டிய விமர்சனமோ இதெல்லாம் ரொம்ப அழகாக அவர் எழுதினவர். அந்த குடும்பத்துக்கே எல்லாருக்குமே ஒரு இந்த மாதிரி ஒரு நல்ல ஆர்வங்கள் உண்டு. ஸோ நிர்மலுக்கு வந்து அது இல்லாமல் எப்படி போகும்? அவருக்கு முதல்ல கடலப்பட்டது வந்து அந்த சுத்தமான இடம், சுகாதாரமான இடம். அதை பார்த்துட்டு அப்படியே விடாமல் நம்ம நாடும் நம்மளுடைய இடமும் அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு அதுக்குண்டான முயற்சிகளை மனசில் ஓட்ட ஆரம்பித்து ஆக்கப்பூர்வம். நிர்மல் எப்போ நல்ல ஆரோக்கியத்தோடு நல்லா இருக்கும் வாழ்க வளர்க்க அவருடைய பணி. Advise him to take it a little easy. Yeah. Great. Slow down, as I said, by 10%. உலகம் பூரா வந்து மாஸ் இல்லாமல் தூய்மையாக இருக்க அவருடைய பணி தொடர வேண்டும் என்று வாழ்க்கை தெரிவித்துக் கொள்வீங்க. God give him more energy to take this his mission forward and make this planet much better than it is. Mark. Very happy man. You are such an important person for the society and the community and the country. இந்த எக்ஸ்ட்ரா நிறுவனத்தை இன்னும் பல நகரங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். God bless you with a very, very long life. If somebody comes up through him, he'll feel happy. Continue to support him. Do more and more good things. நான் என்ன வாழ்த்து சொல்லவா? இல்லை, இந்தியாவையே நல்லா சேர்ந்து கொண்டிருக்கிற உன்னை வணங்கவா? என்னன்னே சொல்ல தெரியல. நான் வந்து நிர்மலுக்கு உங்களுக்கு வேண்டிய உதவியை செய்யறதுக்கு தயாரா. அவருடைய இந்த பணியில சின்னத்திரை நடிகர் சங்கம் நிச்சயமாக தன்னால் ஆன எல்லா உதவிகளையும் அவருக்கு செய்யும். நிர்மலுக்கும் வந்து வி ஆர் வெரி தேங்க்ஃபுல். மாநில தேசிய அளவில் உங்களுக்கு நிறைய விருது கிடைக்கணும்னு நான் விரும்புகிறேன். டு ட்ரெயின் மோர் பீப்புள், மோட்டிவேட் மோர் பீப்புள், ஸ்ப்ரெட் இஸ் மெசேஜ் rather than physically doing everything himself. உங்களை க்ளோன் பண்ணி ஒரு 1000 எம்பிஎர்களை உருவாக்கி தமிழ்நாடு புறப்படணும்னு தான் எனக்கு ஆசை. உங்களை மாதிரி ஆட்கள் தான் எங்களை மாதிரி பொது ஜனங்களுக்கு நம்பிக்கை. நிறைய நிர்மல்கள் அரசியல்லையும் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். கண்டினியூ லவ் யூ ராகவன்.